340 லிட்டர்ஸ் 7 ஃபீட்டுக்கு மேலே உயரமாக இருக்குது. ஃப்ரிட்ஜ் Whirlpool மாடல், 10 இயர்ஸ் வாரண்ட்டி, 5 ஸ்டார். பவர் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. 6th சென்ஸ். ஸ்டீல் மெட்டல் பாடி, பிளாஸ்டிக் கிடையவே கிடையாது. ஸ்டீல் பெயிண்ட் பண்ணிருக்காங்க, ஸ்டீலில் பெயிண்ட் பண்ணிருக்காங்க. நல்லா இருக்குது ஃபினிஷிங். இங்கே பாருங்கள், இது வந்து ஸ்டீல் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், நல்லா இருக்குது. 5 ஃப்ளோர் இருக்குது. ஒவ்வொன்றும் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸோட. மேலே பாருங்கள், அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் ஒவ்வொன்றுலேயுமே இருக்குது. சைட் டோர் நல்ல ஹெவி ஸ்ட்ராங்காக இருக்குது. நிறைய பொருள் ஸ்டோர் பண்ணலாம். மேலே ஐஸ்கிரீம் ஸ்பெஷல் ஸ்ப்ளேஸ். 5 மினிட்ஸில் ஐஸ் வந்துடும். குயிக் ஃப்ரீசர்ஸ், இது எல்லாமே இருக்குது. கீழே வந்து காய்கறிக்குன்னு தனியாக ஸ்டோரேஜ் பிளேஸ். 340 லிட்டர்ஸ் ஃப்ரிட்ஜ்.